Good morning, students. So let us continue with our next topic, which is trigonometric ratios for complementary angles. Okay, so if this is a right triangle, then if this is theta, then this will be called as 90 minus theta, because you already know by Pythagoras theorem these three angles add up to 180 degree. You already know that. So if this is 90 degree, then this two will add up to 90 degree. Okay, so if this is theta, then this will be 90 minus theta. Okay, like this only it came. So we have so many ratios. Okay, that is so we know what is sine theta. Sine theta is opposite by hypotenuse. Cos theta is adjacent by hypotenuse. Okay, then tan theta is opposite by adjacent. Like that, we know every ratio. Okay, trigonometric ratios we already know. So in that ratios, we already know 0 to 90 degree the values. Now we are going to see what is the value of 90 minus theta. See, sine theta is nothing but cos 90 minus theta. Cos theta is nothing but sine 90 minus theta. Tan theta is nothing but cot 90 minus theta. Cosec theta is nothing but sec 90 minus theta. Sec theta is nothing but cosec 90 minus theta. Cot theta is nothing but tan 90 minus theta. Okay. So this identities, let this be some identities. We are going to use this in the following sums. Okay. So example 6.7 is express sine 74 degree in terms of cosine. We are going to express a sine in the term of cosine. That means if this is sine, this will be cosine. That is cos 90 minus theta. So then also we have another question, tan theta in terms of cotangent and cosec 39 degree in terms of secant. Okay. So what is sine 74 degree? Sine 74 is nothing but sine of 90 minus 16. Okay, 74 can be written as 90 minus 16. So RHS is in the form of sine 90 minus theta equal to cos theta. So therefore sine 74 degree equal to, you should take, when you convert this sine theta into cot theta, you will just cancel this sine and 90, and you will bit you will put this 16 for the value of cos. Okay, so like that. So you can see the next question, tan 12 degree equal to tan 90 minus 78. We already know. So RHS is in the form of tan 90 minus theta, so cot theta. That is, this will get, only theta will come here. That is tan 12 degree equal to cot 78 degree. What is the theta here? Only you should take it here. You should not take this theta. Okay. Inge and the tan 90 minus theta irukkilla adhula enna theta varudho andha value da nama cot ku podanum. So in the same way, cosec 39 degree equal to, you know, 39 is nothing but 90 minus 51. So cosec 90 minus 51. So this is in the form of cosec 90 minus theta, which is nothing but sec theta. So you should take this theta value and substitute it in the place of theta and sec theta. So RHS is in the form of, you know, cosec 90 minus theta equal to sec theta. Therefore, cosec 39 degree equal to sec 51 degree. Okay. Then the next example is evaluate. Okay, we are going to just calculate the value sine 49 degree by cos 41 degree and sec 60 degree by cosec 27 degree. So ipo na ungalku oru rule solven, onnu neenga sine a cos a maathanum illa cos a sine a maathanum. Both the things you should not change. அப்படி பண்ணீங்க திருப்பியும் சைன் காஸே தான் வரும். நமக்கு ஒன்று இந்த டோட்டல் திங் காஸாக மாறணும், இல்லை இந்த டோட்டல் திங் சைனாக மாறணும். அதுக்கு ஏதாவது ஒன்று சேஞ்ச் பண்ணால் போதும். நாம் இப்போ சைன் சேஞ்ச் பண்ணுறோம். இஃப் யூ வாண்ட் யூ கேன் சேஞ்ச் காஸ் ஆல்சோ, நோ ப்ராப்ளம். ஸோ சைன் 49 டிகிரி அப்படின்னா என்னன்னா சைன் 90 மைனஸ் 41. ஸோ இது இது என்ன மாதிரி இருக்குன்னா சைன் 90 மைனஸ் தீட்டா. ஸோ காஸ் தீட்டாக்கு பதிலாக காஸ் 41 டிகிரி. Okay, since you know 49 degree plus 41 degree, அதை ரெண்டு ஆட் பண்ணால் 90. ஸோ அதை வச்சு தான் நம்ம இங்கே 90 மைனஸ் 41 போட்டிருக்கோம். ஸோ இட் இஸ் ஆல்சோ காம்ப்ளிமெண்ட்ரி. நம்ம காம்ப்ளிமெண்ட்ரின்னு நினச்சி தான் இது ஸ்டார்ட் பண்ணுவோம் இது எழுதுறதுக்கு. பட் ஆல்சோ நீங்கள் காம்ப்ளிமெண்ட்ரின்னு எழுதிட்டு, ஹென்ஸ் ஆன் சப்ஸ்டிடியூட்டிங் சைன் 49 டிகிரி ஈக்குவல் டு காஸ் 41 டிகிரி, வி கேட் சைன் 49க்கு பதிலாக இந்த கொஷனில் காஸ் 41 அப்படின்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் காஸ் 41 டிகிரி பை காஸ் 41 டிகிரி ஈக்குவல் டு கேன்சல் ஆகி 1 ஆகிடும். ஓகே, ஸோ அதே மாதிரி செகண்ட் பார்ட்,
சீக் 63 டிகிரி அண்ட் கொசீக் 27 டிகிரி. ஸோ இங்கேயும் அதே ரூல் தான், ஒன்று கொசீக் சேஞ்ச் பண்ணணும் இல்லை சீக்காக சேஞ்ச் பண்ணணும். ஸோ நம்ம கொசீக்காக அந்த சீக்கை சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ சீக் 63 டிகிரி வந்து என்னது, சீக் 90 மைனஸ் 27 டிகிரி விச் இஸ் நத்திங் பட் சீக் 90 மைனஸ் தீட்டா விச் இஸ் நத்திங் பட் கொசீக் தீட்டா, அதாவது கொசீக் 27 டிகிரி. ஹியர் 63 அண்ட் 27 ஆர் காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸ், அது நமக்கு தெரியும். ஸோ சீக் 63 டிகிரி பை கொசீக் 27 டிகிரி என்னது கொசீக். ஸோ இந்த வேல்யூ இப்போ கண்டுபிடிச்சோம் இல்லையா, இந்த சீக்கு பதிலாக கொசீக் 27. ஸோ அதை சப்ஸ்டிட் பண்ணால் சீக் 27 டிகிரி பை கொசீக் 27 டிகிரி ஈக்குவல் டு 1. கொசீக் கொசீக் ஸோ கேன்சல் கேன்சல், 27 27 அதுவும் போச்சுன்னா 1. ஓகே, அதே மாதிரி நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஃபைண்ட் த வேல்யூஸ் ஆஃப் டேன் 7 டிகிரி இன்ட்டு டேன் 23 டிகிரி இன்ட்டு டேன் 60 டிகிரி இன்ட்டு டேன் 67 டிகிரி இன்ட்டு டேன் 80 டிகிரி 83. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கிளப் பண்ணணும். அதை எப்படி கிளப் பண்ணுறது, எதை எதையும் ஆட் பண்ணால் 90 வருது அப்படின்னு செக் பண்ணி நீங்கள் அதை கிளப் பண்ணி கூட கூட எடுத்துகிட்டு வரணும். ஃபஸ்ட்டு 7 83 ஆட் பண்ணால் 90 வருது. ஸோ அதை ரெண்டுத்தி டுகெதர் அதாவது கிட்டக்கிட்ட எழுதிடணும். தென் மிச்சம் இது ரெண்டு ஆட் பண்ணால் வருதுன்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 90 வரும். ஸோ அகைன் அதையும் கிளப் பண்ணி டுகெதராக எழுதிடணும். ஸோ மிச்சம் உள்ளதை அப்படியே வச்சுருங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். தென் இந்த டேன் 83 வந்து டேன் 90 மைனஸ் 7 டிகிரியாக மாற்றணும், இல்லை இதை வந்து டேன் 90 மைனஸ் 83யாக மாற்றணும். யுவர் விஷ், ஏதாவது ஒன்றத்தை சேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ தென் டேன் 23 டிகிரி, அப்புறம் இந்த 67 டேன் 90 மைனஸ் 23 அப்படி நம்ம மாற்றிட்டா அப்புறம் டேன் 60 அப்படி இருக்கும். ஸோ இது என்னது, காட் காட் தீட்டா, இது காட் தீட்டா. ஸோ அது அப்படியே எழுதிட்டாச்சு. இது மல்டிப்ளைல தான் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இன்டு டேன் 60 டிகிரி அது அப்படியே இருக்கும். ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரியும் டேன் தீட்டா இன்ட்டு காட் தீட்டா ஈக்குவல் டு 1 எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். டேன் தீட்டாவோட வேல்யூ வந்து சைன் தீட்டா பை காஸ் தீட்டாவா, தென் காட் தீட்டாவோட வேல்யூ காஸ் தீட்டா பை சைன் தீட்டா. ஸோ சைன் தீட்டா சைன் தீட்டா காஸ் தீட்டா காஸ் தீட்டா கேன்சல். ஸோ ஒன்றுமே இல்லைனா அங்கே 1 இருக்குன்னு அர்த்தம், அந்த 1 தான் நம்ம இங்கே போட்டிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் அதே சேம் திங், இங்கே தீட்டாக்கு பதிலாக இங்கே 7 23 வந்திருக்கு, நோ ப்ராப்ளம். பட் டிகிரியும் சேமாக இருந்து டேன் காட் மல்டிப்ளை இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் 1 போட்டுடலாம். ஸோ 1 × 1 × 10 60. ஸோ 10 60 வேல்யூ என்ன, √3, அதை அப்படியே போட்டுட்டா போதும். ஓகே, செகண்ட் க்வெஸ்சன் பாருங்கள், காஸ் 35 டிகிரி பை சைன் 55 டிகிரி, தென் சைன் 12 டிகிரி பை காஸ் 78 டிகிரி, தென் காஸ் 18 டிகிரி பை சைன் 72 டிகிரி. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து மேலே உள்ளதான் வந்து நான் சைனில் மாற்ற போகிறேன். இதை காசு இதை சைன், இந்த மேலே உள்ள நியூமரேட்டர் எல்லாத்தையும் நான் சைன் காஸ் சைன் அப்படி மாற்ற போகிறேன். மாற்றின பிறகு நமக்கு என்ன கிடைக்கும்னா, சைன் 55 டிகிரி பை சைன் 55 டிகிரி, காஸ் 78 டிகிரி பை காஸ் 78 டிகிரி, சைன் 72 டிகிரி பை சைன் 72 டிகிரி. ஸோ கேன்சல் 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 எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சுன்னா, பட் இங்கே சிம்பிள் இருக்கும் நீங்கள் மறக்காதீங்க, இங்கே 1 1 1 இருக்கும். ஸோ 1 + 1 + இங்கே மைனஸ் இருக்குது, ஸோ -1. ஸோ என்ன ஆகுனா 2 - 1 1, அவ்வளோதான் உங்களோட ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து, இஃப் கொசீக் ஏ ஈக்குவல் டு சீக் 34 டிகிரி, தென் ஃபைண்ட் ஏ அப்படின்னு ஒரு க்வெஸ்சன். தென் இஃப் டேன் பி ஈக்குவல் டு காட் 47 டிகிரி, தென் ஃபைண்ட் பி அப்படி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொசீக் ஏ, ஓகே கொசீக் ஏ வந்து சீக் 34 டிகிரி அப்படி சொல்லிட்டாங்க. அதில் வந்து ஏ கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த சீக்கை கொசீக் ஃபார்மேட்டுக்கு மாற்றிடுங்க, அப்போ வந்து ஏவையும் அந்த ஆங்கிளையும் நம்ம ரிலேட் பண்ண முடியும். ஓகே, ஸோ வி நோ தட் கொசீக் ஏ ஈக்குவல் டு சீக் 90 - A. ஸோ இந்த 34 நம்ம 90 - A ஃபார்மேட்டுக்கு மாற்ற போகிறோம். அப்போது சீக் 90 - A ஈக்குவல் டு சீக் 34. ஓகே, ஒன்று நீங்கள் இதை வந்து சேஞ்ச் பண்ணலாம், இல்லைனா இதை வந்து கொசீக் 90 - A ஈக்குவல் டு கொசீக் இதை வந்து 34 அதை வந்து கொசீக்கில் மாற்றிட்டிங்கன்னா என்ன வேல்யூ கிடைக்கும்னா 56 கிடைக்கும். ஓகேவா, தட் இஸ் கொசீக் 56 அப்படி கிடைக்கும். ஸோ இது வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த 90 - A இந்த 56 ஈக்குவேட் பண்ணுவீங்க, அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணணும். ஸோ சீக் 90 - A ஈக்குவல் டு சீக் 34 டிகிரி. ஸோ 90 - A இந்த சீக் சீக் கேன்சல். பட் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இங்கே கேன்சல் பண்ணக்கூடாது, சீக் சீக்கை கட் பண்ணக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பில் அதை எழுதாமல் விட்டுட்டா போதும், பட் கேன்சல்லாம் பண்ணக்கூடாது, இட்ஸ் அ ஸ்ட்ரிக்ட் ரூல். ஓகேவா,
So 90 minus a equal to 34 degree அப்படி எழுதியாச்சு. So a வந்து என்னது, a இந்த சைடு வந்து 34, இந்த சைடு வந்துனா a equal to 90 minus 34, a equal to 56 degree. ஓகே, அதே மாதிரி தான் இந்த சைடும். ஸோ டேன் பி ஈக்குவல் டு காட் 90 மைனஸ் பி. அப்போ காட் 90 மைனஸ் பி ஈக்குவல் டு காட் 47 டிகிரி. தென் இதில் வந்து கேன்சல் பண்ணாமல் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் காட்டு கழிச்சிட்டு 90 மைனஸ் பி ஈக்குவல் டு 47. ஸோ பி ஈக்குவல் டு ரெண்டும் எக்ஸ்சேஞ்ச் ஆனால் 90 மைனஸ் 47, பி ஈக்குவல் டு 43. அவ்வளோதான். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், லெட் ஸ்டார்ட் வித் அவர் எக்ஸசைஸ் 6.3. ஓகே, ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் த ஃபாலோவிங். ஸோ வி ஆர் கோயிங் டு ஃபைண்ட் த வேல்யூஸ் ஓகே ஃபார் த ஆங்கிள்ஸ் கிவன். Cos 47 degree by sin 43 degree the whole square plus sin 72 degree by cos 18 the whole square minus 2 cos square 45 degree. அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி நம்ம ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்று இந்த காஸை சைனாக மாற்றணும், இல்லை இந்த சைனை காஸாக மாற்றணும். ஸோ ஐ ஆம் சேஞ்சிங் காஸ் இன்ட்டு சைன், தென் இதை வந்து நான் வந்து காஸாக மாற்றுறேன். ஸோ லெட் இட் பி த சேம் பிகாஸ் நம்ம காஸ் 45 வேல்யூ ஸ்ட்ரெயிட்டவே நம்ம போட்டுற முடியும். ஸோ காஸ் 90 மைனஸ் 43 டிகிரி த ஹோல் ஸ்கொயர், இதுவும் அதே மாதிரி தான் ஹோல் ஸ்கொயர். ஓகே, ஸோ அதே மாதிரி அடுத்த ஸ்டெப்பில் இது வந்து சைன் 43 டிகிரியாக மாறிடும். காஸ் 47 டிகிரி சைன் 43 டிகிரியாக மாறிடுச்சு. ஓகே, அதே மாதிரி சைன் 72 டிகிரி வந்து காஸ் 18 டிகிரியாக மாறிடுச்சு. ஸோ இப்போ நமக்கு என்னென்னா, இதை கேன்சல் பண்ணலாம். இது ரெண்டு இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி இது ஒன் ஸ்கொயர் மைனஸ் 2 இன்ட்டு 1/√2க்கு பதிலாக இந்த ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆகிடும். ஸோ 2 மட்டும் வரும். ஸோ 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர் மைனஸ் 2 இன்ட்டு 1/2. ஸோ 2 கேன்சல் ஆகிடும். இந்த 1 ஸ்கொயர் 1 1 ஸ்கொயர் 1. ஸோ 1 + 1 2 மைனஸ் இங்கே ஒன்றுமே இல்லைனாலும் இதோ இந்த 1 இருக்கு இல்லையா, ஸோ அதை அங்கே போடணும். ஸோ ஈக்குவல் டு 1. தென் அதே மாதிரி காஸ் 70 டிகிரி சைன் 20 டிகிரி, காஸ் 59 டிகிரி சைன் 31 டிகிரி, காஸ் தீட்டா, இங்கே தீட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை நினச்சி ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஈஸி, இந்த வேல்யூக்கு பதிலாக அங்கே தீட்டா கொடுத்துட்டாங்க ஸ்ட்ரெயிட்டவே, அவ்வளோதான். ஓகே, ஸோ நான் மேலே உள்ள எல்லாத்தையும் மாற்றுறேன். ஓகே, ஸோ காஸ் 90 மைனஸ் 20 இது காஸ் 90 மைனஸ் 31, தென் இது அப்படியே காஸ் தீட்டா அப்படி வச்சுருக்கோம். ஸோ இது மட்டும் நான் இதை ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் இல்லையா, சைன் 90 மைனஸ் தீட்டா, அதனால தான் இதை நான் காஸ் தீட்டா அப்படின்னு எழுதிட்டேன். பட் இதை வந்து நீங்கள் மேலேயும் சைன் 90 மைனஸ் தீட்டான்னு பண்ணிட்டு கூட கேன்சல் பண்ணலாம், பட் தட்ஸ் யுவர் விஷ், அதை நான் எதுவும் சொல்ல முடியாது. ஸோ மைனஸ் 8 இன்ட்டு காஸ் 60 டிகிரி வந்து 1/2. ஸோ ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர் கொடுக்கோங்க. தென் இது வந்து என்னதுன்னா சைன் 20 தெரிஞ்சிச்சு, இதுவும் சைன் 20. ஸோ கேன்சல் இதுவும் கேன்சல். இது மட்டும் இங்கே கட் பண்ணும்போது இங்கே 2 மட்டும் ரிமைனிங். ஸோ அந்த 2-வை சப்ராக்ட் பண்ணணும். 1 + 1 + 1 மைனஸ் 2 வச்சஸ் இருக்கோ டு 1. ஓகே, அதே மாதிரி டேன் 45 இன்ட்டு டேன் 30 இன்ட்டு டேன் 45 இன்ட்டு டேன் 60 இன்ட்டு டேன் 75 அப்படி இருக்குது. ஸோ டேன் 15 இன்ட்டு இதை வந்து என்ன பண்ணுறோன்னா, சாரி ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து 15. ஓகே, ஸோ டேன் 15 இன்ட்டு டேன் 30 டிகிரி எழுதிக்கோங்க, தென் டேன் 45 டிகிரி எழுதிக்கோங்க. ஏன் இதை நான் இங்கேயே ஸ்ட்ரைட்டாக வேல்யூ எழுதிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த √3 √3 கேன்சல் பண்ண முடியும். அதுக்காக தான் நீங்கள் நான் இங்கே ஸ்ட்ரெயிட்டாகவே எழுதிட்டேன். சாரி, டேன் 60 டிகிரியும் டேன் 30 டிகிரியும் எழுதிட்டேன். தென் டேன் 45 டிகிரி இது 1. ஸோ 1 நம்ம எழுதினாலும் சரி இல்லைனாலும் சரி நோ ப்ராப்ளம், பட் எழுதிட்டிங்கன்னா இட் வில் பி பெட்டர். ஸோ டேன் 15 டிகிரியும் நெக்ஸ்ட் என்னென்னா டேன் 75 அதை எப்படி எழுதலான்னு, டேன் 90 மைனஸ் 15 அப்படின்னு டேன் 75 எழுதலாம். ஸோ அது என்ன ஆகுனா காஸ் 15 ஆகும். நான் என்ன சொல்லியிருக்கேன், டேனும் காட்டும் மல்டிப்ளை ஆகி டிகிரி ரெண்டும், அதாவது தீட்டா ரெண்டும் சேமாக இருந்தால் 1 போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா. ஸோ தட்ஸ் இட். தென் 4th காட் தீட்டா டேன் 90 மைனஸ் தீட்டா ப்ளஸ் காஸ் 90 மைனஸ் தீட்டா பை சைன் 90 மைனஸ் தீட்டா இன்ட்டு டேன் தீட்டா இன்ட்டு சீக் 90 மைனஸ் தீட்டா பை காட் 90 மைனஸ் தீட்டா இன்ட்டு கொசீக் 90 மைனஸ் தீட்டா இப்படி இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னென்ன ஃபார்மேட்டுக்கு மாற்றினா நம்மளால் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஓகே, ஸோ இதை என்ன பண்ணலான்னா, காட் தீட்டா காட் தீட்டா, ஸோ இதை நான் மாற்றிட்டேன், டேன் 90 மைனஸ் தீட்டாவை காட் தீட்டா மாற்றிட்டேன். ஸோ கேன்சல் பண்ணி 1 போட்டுடலாம். தென் இங்கே என்ன ஆகும்னா, இதை வந்து சைன்னு மாற்றிடலாம் இல்லையா. இதில் சைன் இருக்குது, டேன் தீட்டாவிலையும் சைன் இருக்குது, கொசீக் தீட்டாவிலையும் சைன் இருக்குது. ஸோ இதுலேயும் இங்கே பாருங்கள், காஸ் தீட்டா இருக்கா, டேன் தீட்டாலையும் காஸ் இருக்குது, சீக் தீட்டாலையும் காஸ் இருக்குது. ஸோ சைன் தீட்டாவையும் காஸ் தீட்டாவையும் காமனாக வெளியில் எடுத்துடுறேன். எடுத்துட்டால் என்ன ஆகும்னா, இது இங்கே வந்து 1 தான் இருக்கும். ஸோ நோ ப்ராப்ளம், அதை விட்டுடலாம். டேன் தீட்டாவோட இடத்துல என்ன இருக்கும்னு பாருங்கள், தென் கொசீக் தீட்டாவோட இடத்துல என்ன இருக்கும்னு பார்க்கணும். ஓகே,
இன்னொன்று நோட் பண்ணுங்கள், டான் தீட்டா டான் தீட்டா கேன்சல் ஆகிடும். இங்கே கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா ஈஸி. ஒருவேளை நீங்கள் அங்கே காஸ் ஒன் பை காஸ் தீட்டா அங்கே போட்டாலும் நோ ப்ராப்ளம், இங்கே ஒன் பை சைன் தீட்டா போட்டாலும் அதை கேன்சல் தான் ஆக போகுது. ஸோ தென் கொசிக் தீட்டா சிக் தீட்டா மட்டும்தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம்னா கொசிக் தீட்டாவை சைனில் மாற்றிடுவோம், ஒன் பை சைன் தீட்டா அப்படி, தென் சீக் தீட்டாவை ஒன் பை காஸ் தீட்டா அப்படின்னு நம்ம மாற்றிடுவோம். அப்போது ஈக்குவல் டு ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா பை காஸ் தீட்டா இன்ட்டு ஒன் பை சைன் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டா பை ஒன். ஸோ காஸ் தீட்டா கேன்சல், சைன் தீட்டா கேன்சல். ஸோ ஒன் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டு டூ. இங்கே ஒரு ஒன்று, இங்கே நடுவில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, அது மறந்துடவே கூடாது. ஒன் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டு டூ அப்படின்னு தான் நம்ம போடணும். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா மெத்தட் ஆஃப் யூஸிங் ட்ரிக்னோமெட்ரிக் டேபிள். ஸோ உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் 242 எடுத்துக்கோங்க. ஓகே. ஸோ நமக்கு இங்கே நிறைய சைன் தீட்டாவோட வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா 0, 30, 60, 45 and 90 அவ்வளோதான் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ இங்கே நிறைய டிகிரிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 0, 6, 12, 18, 24. 6 டேபிளில் 54 வரையும், அதாவது 60க்கு முன்னாடி வரையும் கொடுத்துருக்காங்க 6 டேபிளில். ஓகே. ஸோ அதுக்கு அதோட வேல்யூஸ்லேயும் 0.0 டிகிரியாக இருந்தால், 0.1 டிகிரி அந்த மாதிரி அதில் நிறைய கொடுத்துருக்காங்க. தென் இங்கே வந்து மீடியன் டிஃப்ரென்ஸ் அப்படின்னும் இன்னொரு காலம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஹவு மச் இட் இஸ் தேர், 9 காலம்ஸ் இருந்தால் அதை 9 டிவைட் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன வேல்யூஸ் கிடைக்கும் அந்த மாதிரி மீன் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிச்சி இங்கே வேல்யூஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோன்னா இதெல்லாம் வந்து நம்ம உள்ள சம்ஸில் யூஸ் பண்ணுவோம். ஓகே. ஸோ இதை நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஸோ நமக்கு கிளாக் படி என்ன தெரியும்னா 1 degree ஈக்குவல் டு 60 minutes. அதாவது அந்த டிகிரின்ற வார்த்தைக்கு அங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா ஹவ் ஹவர் அப்படின்னு அர்த்தம். 1 hour ஈக்குவல் டு எவ்வளோ மினிட்ஸ்? 60 minutes. 1 minute ஈக்குவல் டு எவ்வளோ செகண்ட்ஸ்? 60 seconds. ஸோ அதை தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே ஹவருக்கு பதிலாக நம்ம டிகிரி அப்படின்னு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ டிகிரி வந்து 1 degree இஸ் என்னன்னா 60 minutes. ஓகே. 60 minutes 60 பக்கத்தில் ஒரு ஸ்மால் ஹைஃபன் அந்த மாதிரி போட்டுக்கணும். அண்ட் 1 minute வந்து 1 power ஹைஃபன், அதாவது 1 hyphen டிவைடட் இன்ட்டு 60 seconds. செகண்ட்ஸ்க்கு வந்து 2 hyphen. தேர்ஃபோர் 1 degree ஈக்குவல் டு 60 minutes அண்ட் 1 minute ஈக்குவல் டு 60 seconds. ஓகே. ஸோ இப்போ நம்ம நிறைய மினிட்ஸ் பற்றி இங்கே நிறைய பார்ப்போம். 0 minute, 6 minute, 12 minute, 18 minute அந்த மாதிரி நிறைய பார்ப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாம் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதில் எக்ஸாம்பிள் 6.1, ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் சைன் 64 degree 34 minutes. டிகிரியும் மினிட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு மினிட்ஸோட லைன், அதாவது 0 54 வரையும், தென் மீன் டிஃப்ரென்ஸ் எழுதிக்கோங்க. தென் இது வந்து இந்த காலம்குள்ளேயே இந்த டிகிரி வராது, அதுக்கு வெளியில் தான் நீங்கள் எழுதணும் எப்போவுமே, பிகாஸ் டிகிரி இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் மினிட். ஓகே. ஸோ தென் 30 minutes 0.5 degree. இது வந்து நம்ம வேல்யூ ஸ்ட்ரெயிட்டாக 0.0, 0.1 அப்படின்னு டிகிரிஸில் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே வந்து இது வரையும் எழுதி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இது வந்து எந்த இதில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அதாவது 34 minute அப்படிங்கிறது எது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ 30க்கும் 36க்கும் நடுவில் தான் இருக்குது. ஸோ 30 தான் நம்ம எடுத்துக்கணும் எப்போவுமே. அதோட வேல்யூ 30 in 0.5, அதோடய வேல்யூ வந்து 0.9026. ஓகே, இதுதான் அதோடய வேல்யூ. ஸோ இப்போ ரைட் 64 degree 34 minute ஈக்குவல் டு, அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா 30 degree, இது எப்படி எழுதலாம், அந்த 34 பிரித்து 30 plus 4 அப்படின்னு எழுதிக்கலாம் இல்லையா. ஸோ ஃப்ரம் த டேபிள் வி ஹாவ் 0.9026. ஸோ இதோட வேல்யூ நமக்கு கிடச்சிருச்சு. ஆல்சோ வி நோ மீன் டிஃப்ரென்ஸ் ஃபார் 4 minute மீன் டிஃப்ரென்ஸ் வந்து 5. ஸோ 5 வந்து அது கூட ஆட் பண்ணிக்கணும். எது கூட ஆட் பண்ணிக்கணும்னா அதோ இந்த நம்பர் இருக்குது இல்லையா, இது கூட தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ இங்கே ஒரு 5 ஆட் பண்ணிங்கன்னா இங்கே 31 அப்படி கிடைக்கும், 9031 அப்படி கிடைக்கும். சைன்ஸ் 64 degree 34 minute அப்படின்னா 0.9031. ஓகே, அதான் அதோட வேல்யூ. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஃபைன் த வேல்யூ ஆஃப் காஸ்ட் 19:59 அப்படி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா 0, 6 அப்படின்னு மினிட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எழுதிட்டு, தென் அதுக்கில் 0.0 degree 1, 0.1 degree அந்த மாதிரி எழுதிடுவோம். தென் யூ ஆல்ரெடி நோ இந்த டிகிரி வந்து தனியாக நம்ம ஒரு பாக்ஸில் எழுதினோம், 19 degrees. ஓகே. தென்
இப்போ என்ன பார்க்கணும்னா 59 அப்படிங்கிறது எதிர நேரத்துக்கும் நடுவில் வருது அப்படின்னு பார்க்கணும். 54க்கு அப்புறம் ஒரு நம்பருமே இல்லை. ஸோ 59 விட சின்னதான் 54. தென் நம்ம இதில் நம்ம அதோடய வேல்யூவோ போட முடியும். ஓகே, ஸோ அதோட வேல்யூ 0.9403 இது அந்த டேபிளில் இருக்குது, யூ கேன் சி. ஓகே, தே ரைட். அதை எப்படி எழுதலாம், 59 எப்படி எழுதலாம், 54+5 எழுதலாம். 5 வந்து என்ன பண்ணலாம்னா, ஃபையோட மீடியன் வேல்யூ வந்து, சாரி மீன் வேல்யூ வந்து 5. ஸோ 5 வந்து இந்த ஆன்சர் கூட ஆட் பண்ணிக்கணும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்னா, காஸ் 19 டிகிரி 59 மினிட் வந்து 0.9398. ஓகே,